ஹலோ கைஸ், வெல்கம் டு அவர் சேனல் டிஜே மிக்சிங் ஆடியோ சென்டர். நான் உங்கள் ஆள். இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மைக் லீடு சால்ட்ரிங் செய்கிறது எப்படி, ஆக்ஸ்பின் சால்ட்ரிங் செய்கிறது எப்படி அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் நம்ம சேனலுக்கு புது வியூவர் அப்படின்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. நான் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லிடுறேன். நம்ம சேனலில் இன்னும் ஆடியோ பற்றி மட்டும் இல்லாமல் லைட்டிங்கை பற்றியும் வீடியோ போடலான்னு இருக்கோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கைஸ், நம்ம இப்போ சால்ட்ரிங் செய்ய போகிற ஒயர் வந்துட்டு இதுதான். இதில் தான் ஒரு பக்கம் மைக்குக்கு யூஸ் பண்ணுற எக்ஸ்எல்ஆர் ஃபீமேல் பின்னும், இன்னொரு பக்கம் நம்ம ஜாக் பின்னையும் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இதை வந்துட்டு எப்படி சால்ட்ரிங் செய்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல இந்த ஒயர் எடுத்துக்கிட்டு, ஒயரில் வந்துட்டு மேலே உள்ள பிளாஸ்டிக் எடுத்திங்கன்னா இந்த மாதிரி தான் உள்ள கம்பி வரும். இதை வந்துட்டு ரொம்பவும் நீளமாக பிச்சிடாதீங்க, ஓரளவு கொஞ்சம் சின்ன சைஸாகவே பிங்க. ஏன்னா அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த கவருக்கு வெளியே அசிங்கமாக வந்துட்டுருக்கும். அது வந்து பாடி எடுத்து பட்டுச்சுன்னா ஹம்மிங் சவுண்ட் வரும். ஸோ இதை வந்து சின்ன சைஸாகவே வச்சுக்கிடுங்க. நெக்ஸ்ட்டு ஒரு குண்டூசியோ இல்லாட்டினா டெஸ்டரோ ஏதோ ஒரு இதை வச்சு இந்த மேலே இருக்குது பார்த்திங்களா, இந்த லேயரை இப்படி எடுத்திங்கன்னா வந்துடும். கம்பி மேலே கொடுத்துருப்பாங்க. இது குண்டூசி யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், அழகாக வெளியே வரும். இதை எடுத்ததுக்கப்புறமா அந்த கம்பியை தனியாக பிரிங்க. ஓகே கைஸ், நம்ம இப்போ வந்துட்டு ஒயரை வெளியே எடுத்துட்டோம், ஸ்லீவ் எடுத்துட்டோம். தெரியுதான்னு தெரியல, பிளர் ஆகுது. ஓகே, இப்போ இந்த ஒயரோட முனையில் முதல்ல சால்ட்ரிங் லைட்டாக வச்சுக்கிடுவோம். அப்படின்னா தான் அந்த இது வந்துட்டு இதில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ஒட்டும். ஃபீமேல் பின் இதில் வந்துட்டு நம்பர்ஸ் போட்டிருப்பாங்க, 1 2 3 நம்பர் போட்டிருப்பாங்க. அதில் 2வது நம்பரில் நம்ம ரெட் கலர் ஒயரை பாசிட்டிவ் அதை சால்ட்ரிங் செய்யணும். 1வது நம்பரில் கிரவுண்டு, 3வது நம்பரில் எர்த்து. ஓகேவா? இந்த மாதிரி தான் சால்ட்ரிங் செய்யணும். வாங்க இப்போ சால்ட்ரிங் வைப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம இதை வந்துட்டு உள்ளே போட்டுக்கிடுவோம் கவரு. மாட்டிக்கிடுவோம். ஸோ கைஸ், நம்ம இப்போ வந்துட்டு ஒயரோட முனையில் வந்துட்டு சால்ட்ரிங் வச்சுட்டோம். இனிமேல் இதை வந்துட்டு இப்படி இதில் வச்சுட்டு சால்ட்ரிங் பண்ணிட வேண்டியதான். நம்ம 2ஆம் நம்பர் இருக்குது, 2ஆம் நம்பருக்கு ரெட் கலர் ஒயரு, 1ஆம் நம்பர் அதுக்கு நேராக இருக்கும், இதுக்கு நேராக இருக்கும் 1ஆம் நம்பர். அந்த 1ஆம் நம்பருக்கு இந்த ஒயர் கிரவுண்டு ஒயரு, 3ஆம் நம்பருக்கு ஒயிட் கலர் ஒயரு. இதை இப்படி சால்ட்ரிங் செய்யணும். ஸோ கைஸ், நம்ம இப்போ வந்துட்டு 3 ஒயரையும் சால்ட்ரிங் பண்ணிட்டோம். சொன்ன மாதிரி தான் 2வது நம்பருக்கு ரெட் கலர் ஒயரும், 3வது நம்பருக்கு ஒயிட் கலர் ஒயரும், 1வது நம்பருக்கு கிரவுண்டையும் கனெக்ட் பண்ணியாச்சு. ஓகேவா? நெக்ஸ்ட்டு ஜாக் பின் சைடு எப்படி கனெக்ஷன் கொடுக்கணும் அப்படிங்கிறத பார்ப்போம். வாங்க. ஸோ கைஸ், ஜாக் பின் போடுற சைடில் எர்த்து ஒயரையும் கிரவுண்ட் ஒயரையும் ஒன்றா இணைச்சிருங்க. பாசிட்டிவாக மட்டும்தான் நம்ம வந்துட்டு தனியாக சால்ட்ரிங் பண்ணணும். மற்றபடி இந்த 2ஐயும் எர்த்தில் தான் நம்ம ஜாயின் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ கைஸ், ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரியே 2 ஒயரோட முனையிலையும் ஈயத்தை வச்சுக்கிட்டோம், சால்ட்ரிங் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு நம்ம பின்னில் கனெக்ட் பண்ண வேண்டியதான். ரெட் ஒயரை இதாக இருக்குல்ல, இதுதான் பாசிட்டிவ். இதுலேயும் நெகட்டிவ், அந்த கிரவுண்டையும் நெகட்டிவையும் இந்த இதுலேயும் கனெக்ட் பண்ணணும். இப்படி ஒயர் எடுத்துக்கிடுங்க. ஒயர் எடுத்துகிட்டு இந்த இதுக்குள்ளே விட்டு கட்டிங் பிளேயரை வச்சு நீங்கள் அதை வந்துட்டு ப்ரெஸ் பண்ணிக்கிடுங்க. ஓகேவா? என்ன, ரெட் ஒயரை இதில் சால்ட்ரிங் செய்யணும், இந்த கிரவுண்ட் ஒயரை இதில் சால்ட்ரிங் செய்யணும். செஞ்சிட்டோன்னா நம்மளுக்கு வந்துட்டு மைக் லீடு வந்துட்டு ரெடி ஆயிரும். மைக் லீடுக்கு இதான் ப்ராசஸ். இதுதான் மைக் லீடோட எப்படி மைக் லீடு எப்படி சால்ட்ரிங் செய்யணும் அப்படிங்கிறதோட
விளக்கம். இதுவே எக்ஸ்எல்ஆர் லீடு இருந்துச்சுன்னா ஃபீமேல் பின்னுக்கு நான் இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி அந்த பின்னில் எப்படி சால்ட்ரிங் செஞ்சோமோ அதே மாதிரி செஞ்சுட்டு அதே நம்பர்ஸை பார்த்து அந்த மெயில் பின்லேயும் அதே மாதிரி 1 2 3 போட்டிருக்கோம். அதே மாதிரி அந்த நம்பர்ஸை கனெக்ட் பண்ணி 1வது நம்பருக்கு கிரவுண்ட் ஒயரையும் 2வது நம்பருக்கு பாசிட்டிவையும் 3வது நம்பருக்கு எர்த் ஒயரையும் சால்ட்ரிங் செய்யணும். அப்படின்னா எக்ஸ்எல்ஆர் லீடு வந்து ரெடி ஆயிரும். அந்த கிரவுண்ட் ஒயரையும் நெகட்டிவ் ஒயரையும் மாற்றி பற்ற வச்சிடக்கூடாது. அந்த நம்ம எக்ஸ்எல்ஆர் லீடில் வந்துட்டு மாற்றி பற்ற வச்சிடக்கூடாது. இப்போ மாற்றி பற்ற வச்சிங்க அப்படின்னா அம்மிங் வரும், அது நல்லா இருக்காது. ஸோ 1வது நம்பருக்கு அந்த பெரிய ஒயரு, அதாவது மேலே வந்துட்டு ஒரு கோட்டிங் கொடுத்துருப்பாங்க இல்லையா கிரவுண்ட் ஒயரு, அதை வந்துட்டு 1வது நம்பருக்கும் 2வது நம்பருக்கு சிகப்பு கலர், அதாவது பாசிட்டிவ் ஒயராக எடுத்துருக்கிறது வந்து சிகப்பு ஒயர் எடுத்துருக்கோம், அந்த ஒயரையும் நெகட்டிவ்க்கு வந்து 3வது நம்பருக்கு வந்துட்டு ஒயிட் கலர் ஒயரோ இல்லாட்டினா ஒரு சில இதில் பிளாக் கலர் ஒயர் கொடுத்துருப்பாங்க, அந்த ஒயரையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? நம்ம ஆக்ஸ் பின் எப்படி சால்ட்ரிங் செய்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். நான் இதை சால்ட்ரிங் பண்ணுவோம் முதல்ல. நெக்ஸ்ட்டு கைஸ், ஆக்ஸ் பின் சால்ட்ரிங் செய்கிறதுக்கு வந்துட்டு அதே மாதிரி தான் அந்த ஒயிட் ஒயர் எர்த்தையும் கிரவுண்டையும் ஒன்றா சேர்த்துருங்க. ரெட் கலர் ஒயரை மட்டும் தனியாக வச்சுருங்க. நம்ம அந்த இதில் எப்படி சால்ட்ரிங் செஞ்சோமோ அதே மாதிரி இதுலேயும் ரெட் ஒயரை இதில் இந்த பாசிட்டிவ் இந்த லைன்லேயும் நெகட்டிவ் ஒயரை இதுலேயும் சால்ட்ரிங் செய்யணும். ஓகேவா? அதே மாதிரி ஆப்போசிட் எண்ட்லேயும் இதே மாதிரி அந்த எர்த் ஒயரையும் கிரவுண்ட் ஒயரையும் ஒன்றா மேட்ச் பண்ணிட்டு ரெட் ஒயரை மட்டும், அது பாசிட்டிவ் ஒயரை மட்டும் தனியாக சால்ட்ரிங் வைக்கணும். இதுதான் ஆக்ஸ் பின் செய்கிறதுக்கான ஆக்ஸ் பின் கனெக்ட் பண்ணுறதோட மெத்தடு. ஓகேவா? இப்போ இது சால்ட்ரிங் செஞ்சிடும். ஓகே கைஸ், இப்போ வந்துட்டு ஆக்ஸ் பின் ரெடி ஆகிட்டு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ரெட் ஒயர் 2யும் பாசிட்டிவ்லேயும் கிரவுண்டையும் எர்த்தையும் நெகட்டிவ்லேயும் சால்ட்ரிங் பண்ணியாச்சு. இதுதான் ஆக்ஸ் பின் செய்கிறதுக்கான மெத்தடு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறத நம்புகிறேன். உங்களுக்கு இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்டில் கேளுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். இது போல் உங்களுக்கு வீடியோ வேணும் அப்படின்னா நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தேன் அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.